வியூவர்ஸ், வெல்கம் டு குக்கிங் அரசி. இன்னைக்கு நம்ம என்ன டிஷ் பண்ண போறோம்னா சிக்கன் தம் பிரியாணி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ சிக்கனை மசாலா தடவி வச்சிடலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி 1/2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு மராட்டி மொக்கு, கொஞ்சம் கடல் பாசி, ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ. நாலு வெங்காயம் கட் பண்ணி போடுங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 1/2 கட்டு புதினா இலை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. மூணு தக்காளி போட்டு சாப்பிட்டார வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்கி விடுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், மசாலா தடவி வச்ச 1/2 கிலோ சிக்கனை இதில் போட்டு நல்லா கலந்து விடுங்க. சிக்கன்லேருந்து தண்ணி விட்டதுக்கப்புறம் 1/4 கப் தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தயிர் ஊற்றி சிக்கன் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நான் 4 கப் அரிசி எடுத்திருக்கேன். இதில் 6 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். 1 கப்புக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் உடையாமல் அப்படியே கலந்து விடுங்க. தக்காளி வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ பத்தலைன்னா அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. 1/2 லெமன் புழிஞ்சிக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி உடையாமல் கிளறி விட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு தம் போட்டுடலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு சுற்றி காற்று போகாமல் இருக்க ஒரு வெயிட்டான பாத்திரத்தை வச்சுட்டு 20 மினிட்ஸ் சிம்மிலே விட்டுருங்க. பிரியாணி டேஸ்ட்டுக்காக ஒரு வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி அதில் சேர்த்துக்கலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. உதிரி உதிரியான தம் பிரியாணி ரெடி. வாங்க சர்வ் பண்ணலாம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள்.